கை எப்படி அசைக்கக்கூடாது. ஓகே, இதுதான் ஒரு பீ காலனி. ஒரு பீ காலனியில் வந்து 2 சேம்பர்ஸ் இருக்குது. இது வந்து ஹனி சேம்பர், இதை நம்ம சூப்பர் சேம்பர்னு சொல்லுவோம் இந்த சேம்பர். அப்புறம் இது வந்து ப்ரூட் சேம்பர், இதுதான் ப்ரீடிங் ஏரியா. ஓகே, பார்த்தீங்களா, இதுதான் ஒரு ஹனி காம்போ. இது வந்து டெவலப்பிங் கோம்பா. ஒரு பீ காலனியில் வந்து 3 டைப்ஸ் பீஸ் இருக்கு. இந்த சின்னது பார்த்தீங்களா, ஆமாம், இதுதான் ஒர்க்கர் பீ. இவர் தான் இந்த ஹனி கலெக்ட் பண்ணும், இந்த மாதிரி கோம்பு கிட்டும், இந்த கியூன் பீக்கு ஃபீட் பண்ணுற எல்லாம் இந்த ஒர்க்கர் பீ தான். அப்புறம் மேல் பீ இருக்கு. மேல் பீ நம்ம லேசி பீன்னு கூப்பிடுவோம். ஹீஸ் ஒன்லி ஃபார் மீட்டிங் மேல் பீ, அது கூட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் கியூன் பீ வந்து இதோட எல்லாம் மதர், பீ மதர். அவர் தான் இந்த காலனி கண்ட்ரோல் பண்ணுறது, அப்புறம் இந்த எக்ஸ் போடுறது எல்லாம் கியூன் பீ தான். இந்த ஒர்க்கர் பீயோட மெயில் பீயோட லைஃப் ஸ்பேன் வந்து ஒரு 50 to 90 days தான். அவ்வளோதான் இருக்கும். அப்படியா? இது ரெய்னி சீசன் தான் ரொம்ப நாள் இல்லை லீவ் பண்ணுவோம். ஆனால் இந்த சீசன்லாம் கொஞ்சம் நாள் லீவ். இது வந்து ஒர்க்கிங் டைம். அப்புறம் இந்த கியூன் பீ வந்து ஒரு 3 years to 5 years லீவ் பண்ணும். ஓகே, பிகாஸ் இந்த கியூன் பீ ராயல் ஜெலி தான் சாப்பிடும். ராயல் ஜெல்லினா ஈயோட ஹெட்டில் ஒரு சிரம் இருக்குது, நம்ம சலைவா மாதிரி, அதான் ராயல் ஜெல்லி. அது சாப்பிட்டா நம்ம இளமையாக இருக்கும். டாக்டர்ஸ் எல்லாம் அதுதான் சாப்பிடும். அதோட ஒர்த்து வந்து இப்போ 1 lakh மேலே தான் இந்த ராயல் ஜெல்லியோட ஒர்த்து வந்து. இங்கே டச் பண்ணுறது ஃபார்ம், இது நம்ம காட்டுற பாக்ஸ், பாக்கி எல்லா பாக்ஸிலும் ஹனி இருக்கு. அப்படியா? இதுதான் நேச்சுரல் வேக்ஸ். இது வந்து இந்த பீ போலன், அதோட மருத்துவ கரை அதெல்லாம் வச்சு செய்கிறது இந்த வேக்ஸ். இந்த வேக்ஸில் தான் நம்ம லிப்ஸ்டிக், லிப் பாம், ஃபேஸ் க்ரீம் எல்லாம் இந்த வேக்ஸில் தான் செய்யும். அப்படியா? இந்த வேக்ஸில். ஓஹோ, பாருங்க சார், தே ஆல்சோ பெஸ்ட் இன்ஜினியர். ஷேப் பாருங்க, ஒரே ஷேப்பில். ஆமாம், சேம் ஷேப்பில். ஒருவேளை அது பாடியோட ஷேப் அந்த மாதிரி இருக்குமோ? அந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போகிறதுக்கு. அப்புறம் ஒரு பீ வந்து 1 day ஒரு 200 times ஸ்டால் பண்ணும். இந்த பாக்ஸ் வந்து நெக்டர் லைக், ஃப்ளவர் லைக். ஆனால் ஜஸ்ட் 1 milli ஹனி மட்டும்தான் கிடைக்கும். அப்படியா? ஒரு 12 பீஸோட லைஃப் டைம் ஒர்க் தான். 1 teaspoon ஹனினா ஒரு 12 பீஸோட லைஃப் டைம் ஒர்க். ஓ, புரியுங்க சார்? மேடம் நீங்கள் என்ன பண்ணுறது இல்லை, கை காலெல்லாம் அசைக்கலன்னா ஒன்றும் பண்ணாதான். இதுதான் ஒரு ப்ரூட் சேம்பர். சரிங்களா, இந்த ஒயிட் கலரில் வந்து எக்ஸ் தான், எக்கு. ஓஹோ, இதுதான் எக்கு. இந்த பிளாக் பாருங்களா, ஃபீடிங். ஆமாம், பிளாக். இதுதான் மேல் பீ. ஓ, இதுதான் மேல் பீ. இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த சென் மாதிரி பார்த்தீங்கன்னா அது கூடு கட்டிக்கிட்டு இருக்கு, ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஓஹோ, ஓ, அதான் அந்த இதெல்லாம் கூடு கட்டிட்டு இருக்கா? ஆமாம். இதோட எல்லா ஹனிக்கும் வந்து சீசன் மாறும், டேஸ்ட், கலர், ஸ்மெல் எல்லாம் மாறிடும். அது நேச்சுரல் தான். அப்போ இந்த டோப்ரான்ஸ் ஹனி எல்லாம் வந்து சேம் கலர், சேம் டேஸ்ட். அது ப்ராடக்ட் தான், சோப்பு, ஷாம்பு அது. ஹனி அப்படி இல்லை, ஹனி சீசன் மாறும்போது எல்லாம் மாறிடும். அதில் பீஸோட மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வந்து பீ வெனம் தான். பீயோட வேணும், ஸ்ட்ரிங் பண்ணும்போது வேணும். அது நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் தான். அதுக்கப்புறம் இது கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணும். அப்புறம் சைனா ஏரியாவில் வந்து எப்பிஸ் தெராப்பி இருக்குது, இந்த வெரிகோஸ் வெனிக்கலுக்கா. இப்போ ஜோனில் குத்தியா போதும், அது வெரிகோஸ் எல்லாம் மாறிடும். பிடிக்கணுமா சார்? இப்போ கியூன் பீ இறந்து போச்சுன்னா, கியூன் பீ நேற்றுக்கு போட்ட வைக்கல இந்த ஒர்க்கர் பீ ரோஜிலி ஃபீட் பண்ணும். அப்போ தான் நம்ம கியூன் பீ வரும். குயின் பீ போடுற எக் வெறும் குயின் பீ எக் தானா? நோ, ஃபீமேல் ஒர்க்கர் பீ எக், மேல் பீ எக்கும் போடும். குயின் பீ அதுல குயின் பீன்னு எப்படி செப்பரேட்டா வருது? இப்போ குயின் பீ இப்போ குயின் பீ வந்து இப்போ ஃபீமேலுக்கு போட்டா அதுல வந்து இந்த ஒர்க்கர் பீ ரோஜிலி ஃபீட் பண்ணும். என்ன ஃபீட்? குயின் பீயோட ஃபீட் ரோஜிலி. ஓகே, அது ஃபீட் பண்ணி அப்புறம் ஒரு குயின் பீ வரும். சோ ஏதா ரேண்டமா ஒரு ஃபீமேல் எக் தான் அப்படியே குயின் பீயா மாறிடும். ஒரு குயின் செல் மட்டும் தான் ஆகும். இதான் இதோட என்ட்ரன்ஸ். ஓ, அதுக்குள்ள போதா? இதான் என்ட்ரன்ஸ். ஆனா அடையாளம் போயிடுது வீடு கண்டுபிடிச்சு. இத்தனை ஒரு பக்கம் தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஹனியோட கோம்பு கட்டலாம். கேப்ஸே கிடைக்கும். மெயினாக வந்து ஆயுர்வேதிக் பிளான்ஸ் தான் கலெக்ட் பண்ணுது. பார்த்தாச்சா, இந்த 60 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் பறந்து ஹனி எடுக்கும். சிறுசாக இருக்கும்.
அது பீயா அது பீஸ் மேடம் பாருங்க சிறுசா ஆமா உள்ள போகுது நல்ல கொசு நிஜமா குட்டியா கொசு விட சிறுசு பார்த்தாச்சா கரெக்டா உள்ள போகுது. இதுல இருந்து 200 ml தான் சரி, 1 ml தான் வரணும்னா இதுல என்ன வர போகுது? அது சிறுசு தான். இது வர்றதுக்கே 200 grams தான் கிடைக்கும். ஓஹோ எஸ் எஸ் மழை வருதோ? பாருங்க நாங்க ஹனி உள்ள ஃப்ரெஷ் ஹனி டெஸ்ட் பண்ணோம். கேவ்ல பேர்னா ஹைவ்க்குள்ள ஹைவ் பீ ஹைவ்